என்னம்மா சாப்பாடு? வணக்கம், வெல்கம் டு என்னம்மா சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எப்படி அல்வா பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பிரெட் ஹல்வா பண்ண போகிறோம். நம்ம ஹோட்டலுக்கு பிரியாணி சாப்பிட போனாலே இந்த ஸ்வீட் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இதை எப்படி வீட்டிலையே ஈஸியாக சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டு 8 ஸ்லைஸ் ப்ரெட்டை நான் கட் பண்ணி வச்சேன். சின்ன சின்ன பிச்சு வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 டேட்ஸை பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரோஸ் எசன்ஸ் எடுத்துக்கோங்க, 2-3 ட்ராப் யூஸ் பண்ணுவோம். முந்திரி பருப்பு 10 முந்திரி பருப்பு, பெரிய டம்ளரில் 1 டம்ளர் பால், சர்க்கரை 1/2 கப் போதும். இப்போ முந்திரி பருப்பு நம்ம நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். நான்ஸ்டிக் கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்துற வேணாம், லைட்டாக வறுத்த எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் இன்னும் கொஞ்சம் நெய் நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட்டை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கத இதில் ஆட் பண்ணி நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் ஆனோடனே நம்ம இதோட பால் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 1 டம்ளர் பால், பெரிய டம்ளரில் 1 டம்ளர் பால் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நல்லா பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டு ஃபுல்லாக பாலெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா திக்காக ஆகும். பத்தாத மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த 2 ஏலக்காவை போட்டுக்கோங்க. ஏலக்காய் வெட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த எட்ஜஸ்லாம் வேணான்னு நினச்சிங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துடலாம். ப்ரெட்டோட எட்ஜஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சர்க்கரை 1/2 கப் சர்க்கரை எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டில் ஏற்கனவே ஸ்வீட்னஸ் இருக்கனால நான் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும் அப்படின்னா சுகர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வெயிட் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த சுகர் மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சம் லூஸ் ஆகும் அந்த ப்ரெட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்குது. நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே நம்ம பேரிச்சம்பழத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 4 பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேரிச்சம்பழம் நல்லா இதாகணும். அது கூட இப்போ இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2-3 ட்ராப் ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதை ஒரு 2 மினிட்ஸில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். நான் நெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் வேணும்னு நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு நம்ம பிரெட் ஹல்வா. இது கூட 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களோட சூப்பரான பிரெட் ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.